ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு சிம்பிளாக குவிக்காக வெயிலுக்கு இதமாக ஒரு டெசர்ட் செஞ்சு காட்ட போகிறேன். அது என்னென்னா பனானா ஐஸ்கிரீம். அது செய்ய 3 இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்தான் தேவை. அது என்னென்னா பனானா, சுகர், மில்க். முதல்ல பழுத்த இனிப்பான வாழைப்பழத்தை எடுத்து கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு மூடி ஃப்ரீசரில் ஒரு 4 மணி நேரம் வச்சுருங்க. 4 மணி நேரம் கழித்து ஃப்ரோசன் பனானாவை ஒரு ஃபுட் ப்ராசஸரில் அல்லது மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. பனானா பாதி பிளெண்ட் ஆனோடனே அதில் ஒரு 100 ml கோல்டு மில்கை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டா பவுடர் சுகர் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது தேவைப்பட்டாதான் சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக பிளெண்ட் பண்ணுங்க. இந்த கன்சிஸ்டன்சி வந்தவுடன் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் மாற்றி ஃப்ரீசரில் 4 to 6 hours வச்சுருங்க. ஃப்ரீஸ் ஆனோன்னு ஒரு பவுலில் ஐஸ்கிரீமை ஸ்கூப் பண்ணி நட்ஸ் அல்லது சாக்லேட் சிப்ஸ் தூவி சர்வ் பண்ணுங்க. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த டிஷ்ஷுடன் சந்திக்கிறேன். நன்றி.